டெலிஃபோன் வாரண்டி தான் 1 year. சிம்பிளா வந்துச்சா? நம்பிட்டோம். ஃப்ரண்ட்ல மட்டும் மானிட்டர் மட்டும் எடுக்கணும் போல. ஹலோ சங்கரி ஃபோன் பண்ணிச்சா? ஏன் சமயம் நான் முடிஞ்சிச்சு. பிடிக்குவா இல்லை கைட்டுவா? அப்படியே பிடிங்க SSD எங்க? ஆர்டிஸ்ட் அப்கிரேட் பண்றாங்களான்னு கேட்டு ஆலிமானெல்லாம் ரிமூவல் ரேம் கொடுத்துட்டு லேப்டாப்ல நான் ரிமூவல் ரேம் கொடுத்துட்டு பார்த்துட்டு சொல்லட்டும். நமக்கு என்ன பண்ணுவோம்? ஸ்லாட்டே இல்லை. அவன் கொடுத்தா போதுமா? விஜய் சார் மூஞ்சிலாம் தெரியும் வீடியோவில். அமுதன் வந்து வீடியோ மூஞ்சிலாம் தெரியுது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டச்சுக்கு பஸ் டச்சு கொடுத்தாரு. டச்சிலே நீங்க போடுங்க அப்படின்னு.
10 கோர் 12 லாக்டெக் ப்ராசஸர். ஓகே சார், அன்பாக்சிங் வீடியோ மட்டும் எடுக்கல தானே ஒரு யூடியூப் பண்ணலாம். சரி வேணா விடுங்க, நார்மலாக ஸ்கோர் பண்ண போதும். ஓகே சார். இவ்வளோ கருப்பாக இருக்கு சார். இப்படி இருக்குன்னா ம்